ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருக்கோளூர் பெண்பிள்ளை வார்த்தை, திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம். இதுவரையில நாம் 44 வார்த்தைகளை அனுபவித்திருக்கிறோம். இப்பொழுது நாம் அனுபவிக்க வேண்டிய வாக்கியம் 45வது வாக்கியம். வைத்த இடத்து இருந்தேனோ பரதனைப் போலே. வைத்தவிடத்திருந்தேனோ பரதனைப் போலே. ராமனுடைய 3 தம்பிகளுக்குள்ளே 2 தம்பிகள், ஒருவன் பகவானோடு பின் சென்று இடைவிடாது அனைத்து விதமான தொண்டுகளை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டான். இன்னொருவன் ராமன் எதை ஆசைப்படுகிறாரோ அதை நாம் நடத்தி காட்ட வேண்டும் என்று காத்திருந்தான். இருவருக்குமே ராமனை விட்டு பிரிந்து இருக்க முடியாதுதான். அதை சரித்திரத்தில் பார்க்கிறோம். லக்ஷ்மணன் உடன் சென்றான், தொண்டிலே ஈடுபட்டான். ஆனா வயதிலே மூத்தவன் லக்ஷ்மணனை விட பரதன். அதனால ராமன் ராஜ்யத்தில் இல்லை என்றால் பரதன் தான் ராஜ்யத்தில் இருக்கணும். அடுத்தது, பரதன் ராஜ்யத்தை ஆள வேண்டும் என்பதுதான் கைகேயினுடைய விருப்பம். அதுதான் வரமாகவும் பெற்றிருக்கிறாள். இப்ப இந்த விஷயங்களை எடுத்து பார்த்தால், பரதன் காட்டிற்கு கட்டாயம் போயிருப்பான். காட்டிலே ராமனோடு இருக்கணும் என்றுதான் ஆசைப்பட்டான். ராமன் தான் ராஜ்யத்தில் இருக்கணும். பரதனுக்கு ராஜ்யத்தில் ஆசை கிடையாது. இருந்தாலும் 14 வருடங்கள் ராமன் காட்டிலே இருந்தபோது இந்த கோசல ராஜ்யத்தை ஆட்சி செய்வது யார்? பரதன் தான் ஆட்சி செய்யணும், வேற வழி கிடையாது. அதனால ராமன் நிர்பந்திக்க, ராமனுடைய கட்டளை, ராமனுடைய ஆசை, அதனை நிறைவேற்றுவதற்காக வைத்த இடத்து இருந்தேனோ அப்படின்னா என்ன அர்த்தம் பாருங்க. ராஜ்யத்தை சந்தோஷமாக வாழ்ந்திருந்தால் அவன் ராஜ்யம் நடத்தினான், அரசாட்சி செய்தான் எழுதியிருப்பார். ஆனா திருக்கோளூர் பெண்பிள்ளையினுடைய வார்த்தை எப்படி இருக்கு? வைத்த இடத்து இருந்தேனோ. நீ இந்த இடத்துல இப்படி இரு அப்படின்னா அதற்கேத்த மாதிரி அப்படியே இருந்தான். அப்படின்னா சொல்படி கேட்டு இருந்தானே தவிர தான் ஆசைப்பட்டு சந்தோஷப்பட்டு தனக்கு கிடைத்ததே என்ற பெருமிதத்தோடு வாழ்ந்தானான இல்லை. தனக்கு ஆசை இல்லை ராஜ்யத்துல. ஆனால் ராமன் என்னை இருக்க சொன்னார், அதனால இருந்தேன். எப்படி ஒரு பொருளை எடுத்து ஒரு இடத்துல வச்சோம்னா அது அந்த இடத்துல இருக்கும் இல்லையா? அது குதித்து கொண்டு எழுந்து என்னை ஏன் இங்கு வைத்தாய், நான் இருக்க மாட்டேன்னு சண்டை போடுமா? போடாது. அதுபோல ராமன் ஆசைப்பட்டான் என்பதற்காக ராமன் காட்டின இடத்துல இருந்தார். அப்படிங்கறதுதான் பரதனுக்கு இருக்கக்கூடிய பெருமை. அதான் வைத்த இடத்து இருந்தேனோ. நீ போய் சிம்மாசனத்தில் இரு அப்படின்னு சொன்னதனாலே இருந்தான். அப்படின்னா அவருடைய ஆணைக்காக இருந்தானே தவிர தான் ஆசைக்காக இருக்கவில்லை. அப்படின்னு 2 பேர் காட்ட 2 குணங்கள் என்ன? லக்ஷ்மணன் பகவத் சேஷத்துவம் என்ற உயர்ந்த குணத்தை காட்டினான். அடியார்களுக்கு பலவிதமான குணங்கள் முக்கியமாக சொல்லப்படுகின்றன. பகவானிடத்திலே அடிமைத்தனம், இது முதல் முக்கியமானது. அதை விட ஒரு படி மேல போனும் என்றால் பகவத் பாரதந்திரியம், பகவானுக்கு பரதந்திரப்பட்டு இருத்தல். பகவானுக்கு ஆசை இருக்கோ இல்லையோ நான் தொண்டு செய்யணும், அது பகவத் சேஷத்துவம். அதை காட்டினான் லக்ஷ்மணன். ஆனால் பகவான் எதை ஆசைப்பட்டானோ, அவனுடைய திருவுள்ள கருத்து எதுவோ அதை நடத்தி காட்டினவன் பரதன். லக்ஷ்மணனை கூட ராமன் ராஜ்யத்தில் இருந்துன்னு சொன்னார். ஆனா அவர் இருக்கலையே. நான் உன்னோடு அடிமை செய்வேன், அடிமை செய்யாமல் இருக்க மாட்டேன். ஒரு மீனானது தண்ணீரிலே இருந்து விலக்கப்பட்டால் அந்த தண்ணீர் பசை அருந்தவுடனே எப்படி மாண்டு போகுமோ, இறந்து போகுமோ, அதுபோல நானும் சீதையும் உன்னை விட்டு பிரிந்தால் உயிருடன் இருக்க மாட்டோம் என்று போராடி பேசி நிர்பந்தித்து தான் ராமனோடு காட்டுக்கு போனார். ஆனா பரதன் என்ன நடந்தது? பரதன்
தசரதரிடத்துல கைகேயி வரம் பிரார்த்திக்கும் போதோ, ராமன் காட்டுக்கு கிளம்பின போதோ பரதனும் சத்ருக்னனும் ஊர்லேயே இல்லை. அவர்கள் பரதனுடைய தாய்மாமனுடைய வீடு யுகாஜித் என்பவருடைய கிரகத்துல தான் வெளியில இருந்தார்கள். அவர் வரவழைக்கப்படுகிறார். பரதன் வந்து பார்க்கிறார், நடந்த விஷயங்களை கேட்கிறார், ரொம்ப துன்பப்படுகிறார், வருத்தப்படுகிறார். நாம ஆசைப்படாமல், நாம எதுவுமே இதிலே ஈடுபடாமல் நம் மேல இப்படி ஒரு பழி சுமத்தப்பட்டிருக்கிறதே என்று துடித்து அனைவரிடத்திலும் பேசி கடைசியில நான் காட்டிற்கு போகிறேன், ராமன் வந்துதான் ராஜ்யம் நடத்துவார், நான் ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று கிளம்ப அவரோட தாய்மார்கள் எல்லாம் கிளம்புறாங்க, அமைச்சர்கள், ரிஷிகள் எல்லாரும் கிளம்பி வருகிறார்கள். காட்டுக்கு சித்திரகூடத்துல வந்து பார்க்கிறார்கள். இன்னைக்கும் போனோம்னா அந்த சித்திரகூடத்துல பரதன் ராமனை சந்தித்த இடம் இருக்கிறது. பரத் மிலாப் என்று அந்த இடத்துக்கு பேர். அந்த இடம் போய் சேவிக்கிறோம். பரத் மிலாப் அப்படிங்கிற இடம். அந்த இடத்துல நம்ம போய் பிரார்த்திக்கிறான். ராமனை போய் பார்த்து விட்டான், ராமனிடத்துல விழுந்து சேவிக்கிறான், மன்றாடுகிறான். ராமா, எனக்கு தெரியாமல் நடைபெற்ற விஷயம் இது. நீர் இல்லாமல் நான் ராஜ்யத்தை ஏற்பது என்பதை மறந்து விடுவோம். அது நடக்காத விஷயம். நீதான் ராஜ்யத்தை நடத்தணும், தகுதி இருக்கிறவன் நீதான். நீ ராஜ்யத்தில் இருக்கணும் தான் மக்கள் ஆசைப்படுகிறார்கள். அதனால நான் அங்கு இருக்க முடியாது. நீ தயவு செய்து வா. இது பார், இது என்னுடைய ஆசை அல்ல, நம்முடைய தாய்மார்களுடைய ஆசை. பிரார்த்தித்தவளான கைகேயியே வந்திருக்கிறாளே, அவளுடைய ஆசை. தோ வசிஷ்டர் வந்திருக்கிறார், ஜாபாலி வந்திருக்கிறார், முனிவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள், அமைச்சர்கள் வந்திருக்கிறார்கள். அனைவருடைய ஆசையும் நிறைவேற்றுவாய், நீ வா என்றெல்லாம் கட்டாயப்படுத்தி பேசி சுமந்திரரை பார்த்து சொல்றான். ஹே சுமந்திரரே, எவ்வளவு சொன்னாலும் ராமன் வரமாட்டேன் என்கிறாரே, நீர் தர்பைகளை எல்லாம் கொண்டு வாங்கோ, தரையில தர்பைகளை பரப்புங்கள். நான் இங்கேயே சத்தியாகிரகம் செய்ய போகிறேன். உணவு அருந்தாமல் பர்ணசாலைக்கு, இந்த குடிசைக்கு வெளியிலேயே நான் இருந்து சத்தியாகிரகம் செய்ய போகிறேன். என்னுடைய வேண்டுகோளை ராமன் ஏற்காவிட்டால் இங்கே படுத்துக் கொண்டிருக்கிறேன் என்று கிடக்கிறான். அவர் செய்யல. சுமந்திரர் ராமனை பார்க்கிறார். ராமனுடைய முகம் அதனை ஆமோதிக்கவில்லை என்ற உடனே அவர் அமைதியா நின்றுட்டார். பரதனே போகிறான், தர்பைகளை கொண்டு வருகிறான், புல்லை எல்லாம் கீழே பரப்புகிறான், அந்த புல்லுக்கு மேல உட்கார்ந்து கொள்ளுகிறான். நான் சத்தியாகிரகம் செய்ய போகிறேன் என்று சொல்லுகிறான். ராமன் கேட்கிறார் பரதனை பார்த்து, ஹே பரதா, ஏன் இப்படி என்னை கட்டாயப்படுத்துகிறாய்? ஏன் இப்படி அடக்கி வைக்கிறாய்? என்னை இதை செய்யக்கூடாது. நீ ஒரு அந்தனர் செய்யற காரியத்தை செய்றிய. பிராமணர்கள் தான் இது போலெல்லாம் போய் நாங்கள் விரதம் இருக்கிறோம், எங்க காரியத்தை செய்து கொடுங்கோ அப்படின்லாம் வந்து சொல்லுவார்கள். நீ சத்திரியன், ராஜ்யத்தை ஆள வேண்டியவன், நீ இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று ராமன் சொல்லி, நீ ராஜ்யத்தை ஏற்றுக்கொள், வேகமாக போ அப்படின்னு இவர் சொல்ல, அப்பொழுதும் அவன் கேட்டுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. எழுந்துவிட்டு பேசுகிறான். இத்தனை பேர் சபையோர்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்களே, நீங்கள் எனக்காக பேச மாட்டீர்களா என்று அவர்களை பார்த்து கேட்டுவிட்டு, நான் என்றைக்கும் என்னுடைய தந்தையிடத்திலேயோ தாயிடத்திலேயோ எனக்கு ராஜ்யம் வேண்டும் என்று கேட்டவனே கிடையாது. அதனாலே ராஜ்யத்துக்கு உரியவன் மூத்தவனான ராமன், அவனைத்தான் மக்கள் ஆசைப்படுகிறார்கள், அனைவரும் ஆசைப்படுகிறார்கள். அதனால ராமன் தான் ராஜ்யத்தை ஆள வேண்டும். சரி, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லைன்னு சொன்னா நானும் பிள்ளை தானே. ராமனுக்கு விதிக்கப்பட்ட அந்த 14 ஆண்டுகள் வனவாசம் என்பதை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். 14 வருஷங்கள் நான் காட்டிலே இருக்கிறேன் என்று சொன்னான். அழகாக ராமன் ஒரு பதில் சொன்னார் அதற்கு. தந்தை உயிரோடு இருக்கும் போது ஏதோ ஒரு பொருளை விற்றுவிட்டார், நிலத்தை வித்துட்டார், பொருளை வித்துட்டார், இல்ல ஏதோ ஒரு விஷயத்தை அடகு வச்சுட்டார் அப்படின்னா அந்த விஷயத்தை நாம மாத்த முடியுமா? அவர் இருக்கும்போது செய்த விஷயம் நடந்தது, நடந்தே விட்டது, அவ்வளவுதான். அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதுபோல பரதா, நீயோ நானோ தந்தை சொன்ன வார்த்தையை மீற முடியாது. அவர் இப்ப இல்லை, அவர் சொல்லிவிட்டார்.
அவர் சொன்ன வார்த்தையை மீறுவது என்பது உனக்கும் சரியல்ல, எனக்கும் சரியல்ல. நீ ரொம்ப பொறுமை இருக்கக்கூடியவன், ஆச்சாரியார்களை வழிபடக்கூடியவன், தர்மம் அறிந்தவன், சத்தியம் தவறாதவன். அதனால நான் சொல்வதை கேட்பாய், சென்று நீ ராஜ்யத்தை ஆளுவாய் என்றார். இவர்கள் 2 பேரும் இப்படி பேசிக்கிறத ஆகாசத்துல இருந்து பார்த்த மகாத்மாக்கள், ரிஷிகள், முனிவர்கள், கீழே இருந்த தண்டகாருண்ய ரிஷிகள், இவர்கள் எல்லாம் அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சித்திரக்கூடத்தில் இருந்த ரிஷிகள் எல்லாம் பார்க்கிறார்கள். பார்த்து சொல்லுகிறார்கள், பரதா, ராமன் சொல்வதை ஏற்றுக்கொள். முனிவர்களே சொல்லுகிறார்கள். எவ்வளவு அழகாக சொல்லுகிறார். தர்ம பரிபாலனம், அவன் சொல்ற வார்த்தையை ஏற்றுக்கொள், சத்தியமாக பேசுகிறான், ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் கிளம்பி விட்டார்கள். அவனால அப்பவும் ஏற்றுக்கொள்ள முடியல. பரதன் அப்பவும் சொல்றான், என்னால தனியா போய் இவ்வளவு பெரிய ராஜ்யத்தை ஆட்சி செய்ய முடியாது. எல்லாரும் எப்படி ஒரு விவசாயி தன்னுடைய விளைச்சல் நிலத்துல பயிர் செய்து விட்டு மழை வரும்னு பார்த்து கொண்டிருப்பானோ, அதுபோல மக்கள் எல்லாம் உன்னையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உன்னிடத்துலதான் பாசத்தோடு இருக்கிறார்கள். ஏன், படை வீரர்கள் அனைவருமே நண்பர்கள், எல்லாம் உனக்காகத்தான் காத்திருக்கிறார்கள். அதனால தயவு செய்து நீ வர வேண்டும்னு திரும்பவும் திருவடியில விழுகிறான். அப்போ பெருமாள் எழுப்பி சொல்றார், சத்தியமான வார்த்தை. இப்ப இதுதான், இந்த வார்த்தை தான் வைத்த இடத்து இருந்தேனோ, இப்ப எடுத்து வைக்கிற, நீ போகணும் என்று பெருமாள் ஆணையிடுகிறார். உன்னோடையே பிறந்தது இந்த பணிவு, நைச்சம் என்பது உன்னுடன் பிறந்தது. நீ ஏதோ எனக்கு சக்தி இல்லைன்னு ஏன் போய் சொல்லுகிறாய்? உலகத்தையே காக்கக்கூடிய அபார வலிமை படைத்தவன் நீ. இப்பொழுது சொல்லுகிறேன் கேள். சந்திரனிடத்துல இருந்து ஒளி நீங்கி போனாலும் போகலாம். இமயமலை இருக்கே, அது பனிக்கட்டிகளை விட்டு விலகினாலும் விலகலாம். பெரிய கடல் இருக்கே, அது கரையை கடந்தாலும் கடக்கலாம். இது 3மே நடக்க போறதில்ல. இமயமலையில பனி இல்லாம இருக்குமா, இல்ல சந்திரன்ல ஒளி இல்லாம இருக்குமா, இல்ல கடல் தான் கரையை எப்பவும் கடந்துருமா? கடந்து விட போவதில்லை. அது கடந்தாலும் கடக்கலாம். ஆனால் தந்தைக்கு கொடுத்த வாக்கை நான் காப்பாற்றாமல் இருக்க மாட்டேன் என்று ராமன் சத்திய பிரதிஜை பண்ண உடனே பார்த்தான், இனி ராமன் எதை விரும்புகிறானோ அதைத்தான் நாம் செய்ய வேண்டும் என்று அறிந்தவனான பரதன் அப்போ பிரார்த்திக்கிறான். பொன்னாலே அலங்கரிக்கப்பட்டதான இந்த உயர்ந்த பாதுகைகள், புரியறதுக்காக சொல்லணும்னா பகவான் அணிந்து கொள்ளுகிற செருப்பு, மரக்கட்டையால செய்யப்பட்ட அழகான உயர்ந்த திருவடி நிலையில பக்கத்தில் இருக்கக்கூடிய பாதுகைகள், அவர் காலில் மாட்டிக்கக்கூடிய பாதுகைகள், புரியறதுக்காக வார்த்தைகளை சொல்றேன். அந்த பாதுகைகள் மேலே ஏறி நின்று அந்த பாதுகைகளை எனக்கு கொடுப்பாய். அந்த பாதுகைகள் தான் ராஜ்யத்தை ஆளப்போகிறது, நான் இல்லை. நான் ராஜா அப்படிங்கிற அகங்காரத்தை தலையில் சுமப்பதாக இல்லை. உன்னுடைய பாதுகைகள் தான் ராஜ்யத்தை நடத்தப் போகின்றன என்று உறுதியாக சொல்ல, ராமனும் தன்னுடைய பாதுகைகளிலே ஏறி நின்று அந்த பாதுகைகளை கொடுக்க, அந்த பாதுகைகளை அப்படியே எடுத்து தன்னுடைய தலையிலே தாங்கிக் கொண்டு சுவீகரித்து வணங்கி விழுந்து சேவித்து எடுத்து தன் தலையிலே தாங்கிக் கொண்டு, ராமா 14 ஆண்டுகள் இந்த பாதுகைகள் தான் ராஜ்யம் செய்ய போகிறது. அந்த 14 ஆண்டுகள் முடிந்தவுடனே மறுநாள் நீ வரவில்லை என்றால் நான் நெருப்பில் குதித்து விடுவேன் என்று சொல்ல, ராமன் சிரித்துக் கொண்டே ஆகட்டும் ஆகட்டும் அப்படியே ஆகட்டும் என்று சொல்ல, அனைவரையும் பார்த்து சேவித்து விட்டு ராமனுடைய திருவடிகளிலே விழுந்து சேவித்து அந்த பாதுகைகளை தலையிலே சுமந்து கொண்டு தன்னுடைய தம்பியான சத்ருக்னனோடு மகிழ்ச்சியோடு தேரிலே ஏறினான் என்று அழகாக ராமாயணத்தில் காட்டப்படுகிறது. ராஜ்யத்துக்கு வந்தவுடனே தன்னுடைய தாய்மார்களை எல்லாம் கொண்டு போய் அயோத்தியா ராஜ்யத்தில் விட்டுவிட்டு ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய உயர்ந்த இடம் நந்தி கிராம். இன்னைக்கும் போனீங்கன்னா அயோத்தியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம், ரொம்ப அழகான சூழல்ல இருக்கக்கூடிய இடம் நந்தி கிராமம் என்று. அந்த இடத்துல தான் உயர்ந்த சிம்மாசனத்தை ஏற்படுத்தி அதிலே அமைச்சர்களை எல்லாம் வரவழைத்து பாதுகைகள், ராமனுடைய அந்த திருவடி நிலைகளிலாக இருந்த பாதுகைகளையே பட்டாபிஷேகம் அவற்றுக்கு செய்து வைத்து, அமைச்சர்களிடத்திலெல்லாம் இனிமே ராஜ்யம் பாதுகை தான் நடத்தப் போகிறது, நான் காவலனாக இருப்பேனே தவிர ராஜ்யம் பாதுகைதான் நடத்துகிறது என்று நந்தி கிராமத்தில் இருந்தே 14 வருடங்கள் ராஜ்யத்தை நான் ஆள்கிறேன் என்ற அகங்காரம் இல்லாமல்
அதே சமயத்தில் ராமன் சொன்னான், அவன் வைத்த இடத்தில் இருக்க வேண்டும் என்ற தர்மத்தை காப்பாற்றுவதற்காக பரதன் நந்த கிராமத்தில் இருந்து ஆட்சி புரிந்தான். கடைசியில ராமன் 14 வருடங்கள் கழித்து ஹனுமானை முதலிலே அனுப்பி தான் வருகிறேன்னு சொன்ன உடனேதான் நெருப்பிலே குதிப்பதையே நிறுத்தினான் என்று நாம் கேள்விப்படுகிறோம். அதனால மிக உயர்ந்த வாக்கியம், பகவத் பாரதந்திரியம் என்ற உயர்ந்த குணத்தை வெளியிட்டவன் ஸ்ரீ பரதாழ்வான். 45வது வாக்கியம், வைத்த இடத்து இருந்தேனோ பரதனைப் போலே என்று அழகான வாக்கியம். தொடர்ந்து அடுத்தது 46வது வாக்கியம், வழி அடிமை செய்தேனோ லக்ஷ்மணனைப் போலே. பொறுத்திருந்து கேட்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.